காய் வந்து நல்லா வெந்துகிட்டே இருக்கணும். சைடில் வந்து நமக்கு தேவையான அளவு புளியை ஊற வச்சு எடுத்துக்கணும். அப்போ நம்ம பருப்பு வந்து ரெடி ஆகிடுச்சு. பருப்பு ரெடியானதுக்கப்புறம் சாம்பாரும் நல்லா காய் வெந்து ரெடியானதுக்கப்புறம் பருப்பை தூக்கி அதில் ஊற்றி நல்லா கொதிக்க விடணும். கொதிச்சுட்டு இருக்கிற சாம்பாரில் தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா கொதித்து வரும்போது நம்ம சைடில் எடுத்து வச்சுருக்கிற புளியை நல்லா கரைச்சி ஊற்றிக்கணும். புளி ஊற்றி கொதித்ததும் நம்ம ஹோட்டல் ஸ்டைல் சாம்பார் வந்து ரெடி ஆயிடும். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.